இருக்கும் இன்னைக்கு ராமா, கிருஷ்ணா, நாராயணா, கோவிந்தா. ராமலாம் நம்ம நாராயணா. சொல்லுவோம் இல்ல, இப்ப எங்க அம்மா வந்து கிருஷ்ண ராம கோவிந்தான்னுவாங்க. அதெல்லாம் கிருஷ்ண நாம. ஈக்குவலி எல்லாமே பொட்டன்ஷியல்ன்றத சொல்றாங்க. ம். Right? கிருஷ்ண மந்திர ஹைதே ஹாபி சம்சார மோச்சனா கிருஷ்ண நாம ஹைதே பாபி கிருஷ்ணேர சரணா. कृष्ण मंत्र है ते बाबी संसार नाम है ते चरणा. நீங்க புக் ஓகே இது வச்சு படிக்கணும். ஈஸ்வர கிருஷ்ணா அர சபா பிரத்யா யாரே ஆச்சே நாச்சாயே से ताई चिकारे नृत्य काले ईश्वर कृष्ण हरे सब भृत्या याचे नचाये करे नृत्य வந்து பிரீன் வராது, சவுண்ட் ப்ரூன் வரும். இதுல நிறைய பேர் பிரித்யா பிரித்யா புருத் பிருஹஸ்பதி புருஹஸ்பதி பிரியஸ் நம்ம சொல்றோம். பட் சொல்றேன் கிருஷ்ணா கூட கிருஷ்ணான்னு வரணும் குரு. ஆனா நம்ம வந்து கிருஷ்ணா ஐதா வரணும் அப்படின்னு சொல்றேன். ஏகலே ஈஸ்வர கிருஷ்ணா அரே சபா பிருத்யா அது ப்ரூன்னு வேணா ஜென்ரா சொல்றேன். ஐயோ ஐயோ சேர்ந்த மாதிரி. ஏகலே ஈஸ்வரே கிருஷ்ணா அரே சபா பிருத்யா யார ஐச்சை நாச்சாயே தாய் சை கரி நித்யா. कृष्ण हरे सब भृत्या करे नृत्य कले ईश्वरी कृष्णा रसाबा प्रत्या याचे यारे एचे नाचाये से ताचे करे नृत्या. ये काले ईश्वर कृष्ण कले ईश्वर कृष्णा रसाबा प्रत्या यारे एचे नाचाये से ताचे करे नृत्या. ये काले ईश्वर कृष्ण ब्रह्म प्रमाद विप्रलता लिप्सा ब्रह्म प्रमाद विप्रलिप्सा कारण पातवा आशा विघ्न वाक्या नहीं दोषा ये सभा. ब्रह्म प्रमाद विप्रलिप्सा ब्रह्म प्रमाद विप्रलिप्सा कारण पातवा आशा विघ्न वाक्या नहीं दोषा ये सभा. ब्रह्म प्रमाद विप्रलिप्सा कारण தானிஷ் மேம் வந்தா சொல்லுங்க. ஆல்ரெடி வந்தாச்சுமா. ஓ சாரி மேம், 2 தடவை பார்த்தேன் காணோம் நீங்க. ஓகே சாரி ஹரே கிருஷ்ணா. நோ இஷ்யூஸ். ஆக்சுவலி நேத்து என்ன ஆச்சு அப்புறமா அந்த மீட்டிங்கு நம்ம டாக்குமெண்ட் ரிவ்யூ ஆச்சா? மேம் கண்டென்ட் நம்ம டாக்குமெண்ட் ரிவ்யூ ஆச்சு. நம்மளது வந்து வெரி நைஸ் வெரி பியூட்டிஃபுல்லி ரேவதி மாதாஜி பிரசன்டேஷன் பண்ணாங்க. ஆனா ரெண்டு ஃபால்ட்னா 2 கேப். 10 தடவை சொன்னோம் நம்ம பிரபுபாத்தோட ஒரு 2 லைனாவது இருக்கணும், அது இல்ல. ஓகே, 2வது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்லோகமே இல்ல சாப்டர்ல. சோ ஸ்லோகமும் இருக்கணும். ஸ்டோரி வச்சு குவிஸ் அது 2 கம்ப்ளீட் பண்ணாங்க. இன்னொரு 2 ஹாஃப் பிரபுபாத்தாவோட இதுவும் பண்ணணும்னு சொல்லிட்டேன். நம்ம வாட் இஸ் அதர் ஒன் பிரபுபாத்தாவோட கண்டென்ட்டும் நம்ம ஸ்லோகா வரணும் இல்லையா? அட்லீஸ்ட் 3-4 ஸ்லோகாஸ் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாவது கவர் ஆகணும். அதை இன்க்ளூட் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ இன்னொன்னு என்ன சொன்னா, தாரணி மாதாஜி லீட் பண்ண சொன்னேன். யூ டேக் எனிபடிஸ் ஹெல்ப், யூ டேக் சங்கீதா மாதாஜி ஹெல்ப், இவங்க ஹெல்ப், பட் லீடிங் ஷுட் பி டன் பை யூ. அஃப்கோர்ஸ் ரேவதி மாதாஜி பியூட்டிஃபுல்லா பிரசன்டேஷன் பண்றாங்க, பட் லீட் வந்து ஒருத்தர் இருக்கணும். So I told தாரணி மாதாஜி எல்லாம் அங்க வரதுக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணிட்டு வாங்க. She told ஆமா மாதாஜி நான் சொன்னேன் ஓகே, பட் யூ ஹேவ் டு ரிவ்யூ. she shared me. ஐ திங்க் ஒரு 5 o'clock மேல தான் நினைக்கிறேன் பண்ணும்போது நான் சொன்னேன். ஒன்று வந்து ஐ டின்ட் மென் தட் ஸ்ரீலா பிரபுபாதாது சொல்லலை நான், பட் ஸ்லோகம் இல்லைன்றது எனக்கு தெரியும். ஆனால் இவங்க ஸ்டோரி தான் கேட்குறாங்க இல்லையான்றதுக்காக நான் அதை ஹிண்ட் பண்ணல. ஒன் மோர் திங் இஸ் அந்த கொஷின்ஸ்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா,
இஸ் தட் கொஷின் ஷுட் பி இந்த குவிஸ்ல இருக்கணுமா இல்ல இதுலயே வந்து போட்டிருக்கணுமான்றது இல்ல மேம், இதுல இருக்க கூடாது, குவிஸ்ல தான் இருக்கணும். அது சொன்னேன் நான் அவங்களுக்கு. குவிஸ்ல தான் இருக்கணும். பட் தட் இஸ் ஓகே, ஷி இஸ் ஜஸ்ட் பிரசன்டிங். திஸ் மே நாட் பி த ஃபைனல் பிபிடி. நோ, அவங்க பிரசன்ட் பண்றதுக்கு இந்த மாடல்ல அப்படின்னு போடுற பாயிண்ட் ஆஃப் வியூல ஓகே, பட் இதெல்லாம் கவர் ஆகணும். அதுதான் பாயிண்ட். அது என்ன பண்ணணும்னாக்கா, இப்ப எக்ஸிஸ்டிங் பிபிடில என்ன ஸ்லோகங்கள் வேணுமோ இந்த ஸ்டோரி ரிலேட்டடா அதெல்லாம் அவங்க அதை வந்து காப்பி பண்ணாங்கன்னா தட் வில் கிவ் த கம்ப்ளீட்னஸ். அண்ட் மெயின் 2 ஸ்லோகாஸ் நான் சொன்னேன். சாப்டர் 6ல யூ ஷுட் ஹேவ் யோகினாம் அபி சர்வேஷா மத்கத், அது பிராப்த புண்ணிய கிருத ஸ்லோகான், இந்த 2 ஸ்லோகா மஸ்ட். அதர் தன் தட் யூ இன்க்ளூட் வாட் எவர் இஸ் த ஸ்லோகா விச் டேக்ஸ் யூ த்ரூ த ஃப்ளோ. இல்லைன்னா நம்ம ஃப்ளோ போயிடும். இந்த சாப்டருக்கு ஃப்ளோ ஸ்டார்டிங், அடுத்த சாப்டருக்கு கனெக்ட் ஆகிற அந்த ஸ்லோகாஸ் இருந்தாதான் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். PPT was very wonderful actually. Extremely very good, right? But Prabhu was not expecting PPT. He said word இருந்தா கூட okay, but the flow should be there அப்படின்றதா சொன்னார். Okay, content was done very nicely. அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு குழு ஃபார்ம் ஆகணும் மேம். ஈவன் மங்களா மாதாஜி ஓகே, நம்ம இவங்க யாரு, நம்ம மல்லிகா மாதாஜி கூட பாவம் தனியா ஷி இஸ் டூயிங் ஒரு டீம் ஸ்டார்ட் பண்ணட்டும். No, we have to do one more thing. சுகா சேவாக்கு இப்போ வந்து நம்ம லெவல் 1க்கு என்ன புக்குன்னு சொல்லணும், லெவல் 2க்கு என்ன புக் சொல்லணும், பேக்கேஜ், சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. So we have to அதெல்லாம் she is ready, she will be fine with that. ஆனா என்ன சொல்றானா, அவங்க ஃபாலோ பண்றதுக்கு எல்லாம் ஒரு சப்போர்ட் ஸ்டாஃப் வேணும். டீம் ஃபார்ம் ஆக்சுவலி. மல்லிகா மாதாஜி உங்களுக்கே கம்ஃபர்டபுளா இருக்கிறவங்க ஜாயின் பண்றதா இருந்தா ஒரு 2-3 பேர் டீம் நீங்க ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்க அசைன் பண்ணா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அது பதிலா உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டா இவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கிறவங்களை வச்சு நீங்க டீம் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆமா, நீங்க திலகவதி மாதாஜி எடுத்துக்கோங்க. So she will be able to comfortably do it. You are comfortable. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்த சேவையில பாத்தீங்கன்னா நல்லா கன்வின்சிங்கா பேசுவாங்க திலகவதி மாதாஜி. So you can make her to go and speak in the classes and then with the books. So அதுக்கு முன்னாடி வந்து என்ன செட் ஆஃப் புக் வாங்கணும் அப்படிங்கறது வந்து சாரி மேம், ஒன் மோர் திங். மல்லிகா மாதாஜி நீங்க பிசிக்கலா புக் கூட எடுத்துட்டு போங்க கிளாஸ்க்கு எடுத்துட்டு போங்க. ஓகே மாதாஜி. நீங்க காட்டினாதான், நீங்க வாங்கியிருக்கீங்கறத காட்டினாதான் அடுத்தவங்களுக்கும் அது அது ஜெனரல் ஃபீல். இப்போ நான் பாகவதம் கிளாஸ் எடுக்கிறச்சே நான் புக்கு திறந்து ப்ரிஃபர் பண்ணாம இருப்பேன். ஆனா இப்போ கிளாஸ்ல எப்பவுமே புக் பக்கத்துல வச்சுப்பேன். யாரும் கேட்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன், ரைட்? பாருங்க, டக்குன்னு பேசச்சே சி ஐ ஹேவ் தி புக் அப்படின்னு சொல்றது. 2-3 நாளைக்கு முன்னாடி 7 PM அந்த மாதிரி புக் வைஷ்ணவாச்சாரிய பாடல் புக்க காட்டி சொன்ன மாதாஜி, உடனே மாதாஜி வாங்கிட்டாங்க. ஹரி வெரி நைஸ். அது மாதிரிதான். ஸோ யூ ஷுட் அந்த மாதிரி தான் புக்ஸ் வச்சு காட்டி. இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் லெவலுக்கு வந்து என்னுடைய சஜஷன் என்னன்னா பகவத்கீதா புக்கும் ஜபமாலை பேக். ஓகே, திஸ் கேன் பி a காம்பினேஷன் ஃபர்ஸ்ட். அதோட வேற ஏதாவது ஒரு புக், சின்ன புக் ஆட் பண்ணணும்னா நீங்க அது என்ன புக் ஆட் பண்ணணும்ன்றது பாருங்க. அந்த பேக்கேஜே இருக்கு. இன்னும் சொல்லணும் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஐ ஆல்ரெடி ஹேவ் பகவத்கீதா. அவங்க விருப்பப்படி தான் பேக் பண்ணிருக்காங்க. இட் இஸ் நாட் அதுக்கு பதிலு பகவத்கீதாக்கு பதிலு அப்படியே கிருஷ்ணா புக் ரீப்ளேஸ் பண்ணுங்க. 99% கிருஷ்ணா புக் இருக்காது, அதே காஸ்ட் ரெண்டுமே. ஓகே மாதாஜி. அது வந்து லெவல் 2 வந்தவங்களே சில பேரு கிருஷ்ணா இது லெவல் 2ல வேணா கிருஷ்ணா புக் கொடுமா. ஏன்னா லெவல் 1ல பகவத்கீதா மெயின் வேணும். இல்ல மேம், நிறைய பேர் வச்சிருக்காங்கன்ற அவங்க சொன்னாங்க they already have பகவத்கீதா. அப்படின்றது கேட்டிங்கனாக்கா அது இல்லனா கிருஷ்ணா புக் கொடுங்க. இல்ல மாதாஜி, சில பேர் லெவல் 2லயே பகவத்கீதா புக் இல்லன்றாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்றேன், எல்லாரும் வாங்கி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பக்தி சாஸ்திரி செட் ஆஃப் புக்ஸ் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணிருக்கேன். வெரி நைஸ். அதான் உங்களுக்கு வாட் எவர் இஸ் கம்ஃபர்டபிள் நீங்க பண்ணுங்க, பட் டீம் வெச்சுக்கோங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? உண்மை உருவில் என்ற புக் இல்ல மாதாஜி. சில பேர் இந்த உண்மை உருவில் என்ற புக் இல்ல, பகவத்கீதை வச்சிருக்காங்க சில பேரு. அது செக் பண்றாங்க. அது டீச்சர்ஸே செக் பண்ணுவாங்க பிரபு. தட் இஸ் வெரி நைஸ். கேட்டாங்க மாதாஜி, அவங்க இன்னொன்னு கேட்டாங்க. நேத்தி வைஷ்ணவாச்சாரி பாடல் புக் வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க பவானி மாதாஜி. ஆனா வந்து நம்ம சிவகாமி மாதாஜி கேட்டாங்க, அது நம்ம கோயில்ல தான் வாங்கணுமா இல்ல வேற டெம்பிள்ல வாங்கினாலும் ஓகே தான். வைஷ்ணவாச்சாரிய பாடல்கள் புக் ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க மாதாஜி. நம்ம புக் அதான் பிரபுபாதா புக்க வாங்குறாங்க. ஆனா நம்ம மேங்களூர் இஸ்கான்ல தான் வாங்கணுமா இல்ல என்னன்னா இந்த பேக்கேஜ்ல வரும்போது வாங்கிக்க சொல்லுங்க மாதாஜி. அப்படி எல்லாமே இருக்குன்னா அவங்க கிட்ட இந்த புக் ஒண்ணு இல்லனாக்கா அவங்க டெம்பிள்ல வேற கிட்ட இருக்க டெம்பிள்ல வாங்கிக்க சொல்லுங்க. இப்ப புக்கே எதுவுமே இல்ல அவங்க கிட்டனாக்கா பேக்கேஜ்ல வாங்கினா அது தட் வில் பி குட். அதுதான் சொன்ன மாதாஜி. நானும் பேக்கேஜ்ல வாங்கும்போது நம்ம டெம்பிள்ல வாங்கிக்கிங்க, இந்த மாதிரி சரியா ஒன்னு வாங்கும்போது நீங்க வரியில வாங்கிக்கிங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஆல்ரெடி புஸ்தகம் இருந்து மத்த புஸ்தகம் எல்லாம் இருந்துட்டு இது மட்டும்தான் இல்லைன்னா அவங்க வந்து தனியா வாங்கிக்க சொல்லுங்க. ஓகே, இப்ப புக்கே எதுவுமே கிடையாதுன்னா யூ என்கரேஜ் ஃபார் த பேக்கேஜ். அப்புறம் எல்லா புக்குமே நம்ம டெம்பிள்ல வந்து தமிழ்ல கிடைக்குமா மாதாஜி? எல்லா புக்குமே கண்டிப்பா கிடைக்கும். சரி, நான் சொல்லிடுறேன் மாதாஜி.
ஒன் மோர் திங் வந்து இந்த ஜப்பா பீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவோட பகவான்கிட்ட வந்து வச்சுதான் அது கொடுக்கறது அந்த ஜப்பா பீட்ஸ் வந்து. அதனால வந்து ஆஃபர் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ அதுல இருந்து அவங்களுக்கு வந்து ஜபம் பண்றதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். எல்லா மாதாஜி அது கரெக்ட் பாயிண்ட். மல்லிகா மாதாஜி அந்த பாயிண்ட்டும் பேசுங்க. நம்ம வாங்குற ஜபா வீடு எல்லாமே அதுன்னு ரைட். ஓகே. ரெண்டாவது வந்து நம்ம லெவல் 2ல வந்து நீங்க லெவல் 1 ஸ்கிப் பண்ணுங்க. பட் லெவல் 2ல யூ கேன் ஈவன் டாக் அபவுட் 1 ரவுண்ட் ஆஃப் கண்டிமால ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணா அது எல்லாமே ப்ராசஸ்ல தான் வரும். அண்ட் ஓகே டெஃபினெட்லி லெவல் 4 லெவல் 3ல இருந்தே நல்லா பேச ஆரம்பிச்சிடுங்க. பிகாஸ் தே ஷுட் மூவ் அட்லீஸ்ட் டு அந்த பேசிக் பிரின்சிபல்ஸ். ஓகே மாதாஜி. இப்ப அதுலயே ஒருத்தவங்க வந்து இது தீட்சைக்கு இது ஷெல்டர் ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். தீட்சா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. பவானி மாதாஜி தான். ஷெல்டர் ஃபார்ம் எல்லார்கிட்ட இருந்து எடுத்துக்கோங்க. ஆனா எல்லார்கிட்டயுமே வந்து டிவோட்டிஸ் நிறைய பேர் எனக்கு பிரைவேட் ரிக்வெஸ்ட் வருது. ஐ எம் நீட் இனிஷியேஷன் அப்படின்னு. சேவா என்ன பண்றாங்கன்னா, சாரி மாதாஜி தே ஆர் பிஸி. பிஸியா இருந்தா ஏன் இனிஷியேஷன் கொடுப்போம்? கொடுக்க கூடாதுன்னு இல்ல. ஐ திங்க் யூ ஷுட் பி கிளியர். திஸ் இஸ் a very wonderful point ராதிகா மாதாஜி கொண்டு வந்தது. ஸோ இனிமே வந்து டெம்பிளுக்கு சேவை பண்றவங்களுக்கு மட்டும்தான் இனிஷியேஷனே. ஏன்னா அல்டிமேட் கோல் வந்து சேவை பண்ணணும் இல்லையா? ஸோ அவங்களுடைய பியூரிஃபிகேஷன் வந்து ரீடைன் ஆகணும்னா டெம்பிளுக்கு கண்டிப்பா சேவை பண்ணணும். ஈவன் லோக்கல் டெம்பிளுக்கு அவங்க சேவை பண்ணாலும் இந்த டெம்பிளுக்குமே வந்து அவங்க கண்டிப்பா சேவை பண்ணணும். ஆன்லைன்ல பண்ணலாம். வர முடியலன்னா அட்லீஸ்ட் ஆன்லைன்ல பண்ணணும். ஆஃப்லைன் சேவா கண்டிப்பா இப்போ காலிங் சர்வீசஸ் இருக்கு, ஃபெசிலிட்டேட்டர் சர்வீசஸ் இருக்கு. இந்த மாதிரி சேவைகள் எல்லாம் அவங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். இதெல்லாம் எல்லாருமே எல்லா சேவையுமே வந்து பண்ணிட முடியாது இல்லையா? எவ்ரிவன் ஹேஸ் த கெப்பாசிட்டி. பிளஸ் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் நம்மளால டைம் ஒதுக்க முடியும்ன்றதும் இருக்கு. ஏன்னா அதர் பொறுப்புகளும் இருக்கு. அதுல வந்து நம்ம எப்படி ஆப்டிமைஸ் பண்ணி பண்ண முடியும்? இந்த தீட்சை கொடுத்த பிறகு நிறைய பேர் வந்து சேவையே பண்ணலனா தட்ஸ் அ ஃபால் டவுன் ஆல்சோ ஃபார் தெம். ஸோ தட் இன்டைரக்ட்லி ஆக்சுவலி இட் வில் ஹிட் தி குரு மகாராஜ். ஓகே, அதனால வந்து அவங்க கடைசியில் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணலனாக்கா இட் வில் ஹிட் குரு மகாராஜ். அதனால தான் வந்து தீட்சை வந்து பிளைண்ட்லி கொடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து அட்லீஸ்ட் பிரபுஜி வந்து தீட்சை கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தார். ஆனால் இப்போ அவரே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டார். ஸோ நான் அதை வந்து அப்சர்வ் பண்ணுவேன். நான் கண்டிப்பாக 1 இயர் மினிமம் அவங்க அசோசியேஷன்லேருந்து அவங்க என்ன சேவை பண்ணாங்க, டெம்பிளுக்குன்னு என்ன சேவை பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் அதை பற்றியே யோசிக்க முடியும். ஸோ ஒரு 1 வீக் பிரபுஜே சொல்லியிருக்காங்க, இஃப் தே ஆர் கோயிங் தே ஆர் ஆஸ்கிங் ஃபார் தீக்ஷா 1 வீக் வந்து டெம்பிளில் வந்து சேவை பண்ணிட்டு போகணும். ஓகே, தட் இஸ் ஒன் பிரெயின் கண்டிஷன். அதர் சேவாஸ் ஆன்லைன் யூ கேன் டேக் இட் அப். ஆஃப்லைன் ஆன்லைன் எதுவாக இருந்தாலும் இப்போ காலிங் சர்வீசஸ் அது வந்து யூ கேன் டேக் இட் அப். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, எவ்ரி ஒன் ஷுட் பி ஆக்கியபைட் வித் சேவா. அதுதான் முக்கியம். சேவை இல்லைன்னாக்கா நம்ம வந்து பக்தியில் ஈடுபாடு வராது, விரக்தி தான் வரும். அந்த பக்தி மேலேயே வந்து ஒரு மாதிரி என்ன இது பக்தி பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் கூட வந்துடும். அண்ட் சம் டிவோட்டிஸ் எங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் அனுப்பாங்க, மாதாஜி ஷி இஸ் பிஸி, அதனால நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, சேவை வந்து 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் சேவைஸ் கூட பண்ணலாம். ரைட். நான் வந்து கம்ப்ளீட்டா இப்போ மல்லிகா மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி பண்ற மாதிரி ஹெவி லோட் ஆஃப் சேவைன்னு நான் சொல்லல. 5 மினிட்ஸ் சேவை கூட பண்ணலாம். ரைட், இது பண்ணலாம். எதுவுமே பண்ண மாட்டேன், நான் பண்ணவே மாட்டேன், எனக்கு ஒண்டி வேணும்ன்றது எப்படி அது தவறு இல்லவா? தட் இஸ் a greed actually. Okay, எஃபோர்ட் போடணும். அதான். Thank you ma'am. Sorry ma'am, I'll make a move. No problem. It's a wonderful point you got it actually. நானும் சொல்லணும்னு நினைப்பேன் நிறைய நாள். ஆனா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவ்வளோ பர்ஃபெக்டா வர்றதில்லை. இன்னைக்கு it came very perfectly. யாரெல்லாம் இது வரைக்கும் தீட்சை எடுத்திருக்கீங்களோ டூ சம் சேவா டு த ராதா கோவிந்தா. ஓகே, தட் இஸ் அல்டிமேட்லி உங்களுக்குலாம், அதாவது இந்த அளவுக்கு நிழலை கொடுத்துருக்காங்க. வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் த கருணை, பகவானுடைய கருணையை நாம புரிஞ்சுக்கணும். நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, அந்த வாய்ப்பை வந்து நாம கண்டிப்பா செயல்படுத்தணும். எஸ் மாதாஜி, நான் லோக்கல் டெம்பிள்ல சேவை பண்ணிட்டு இருக்கேன். குட், லோக்கல் டெம்பிள்ல சேவை பண்ணுங்க, நோ இஷ்யூஸ் அட் ஆல். பட் இங்க தீட்சை கொடுத்த இந்த டெம்பிளுக்கு நாம அந்த டீட்டெயில்ஸ்க்கு நாம என்ன கொடுக்குறோம்? வாட் ஜஸ்டிஃபிகேஷன் இல்லையா? ஸோ அதனால வந்து அந்த டெம்பிளுக்குமே ஏதாவது ஒரு சேவை நம்ம கண்டிப்பா பண்ணணும். பிசிக்கல் சேவை. அந்த பிசிக்கல் சேவை எப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணி யூ ஷுட் ரீச் அவுட் டு த, எந்த டீச்சரையாவது ரீச் அவுட் ஆகுங்க, இல்லைன்னா வந்து அட்மின்ஸை ரீச் அவுட் ஆகுங்க கண்டிப்பா. காலிங் சர்வீசஸ்னா நம்ம சபிதா மாதாஜி ரீச் அவுட் ஆகுங்க. ஸோ ஷீ இஸ் ஹேண்ட்லிங் ஆக்சுவலி அண்ட் ஷி ஹஸ் கிவன், ஐ திங்க் இன்னொன்று வந்து நாட் ஓன்லி இட் ஷுட் பி ரெஸ்ட்ரிக்டட் டு பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ், இட் ஷுட் கோ டு த பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ. ஓகே, ராதிகா மாதாஜி கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, அடுத்து வந்து உஷா மாதாஜி ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ ஷுட் இன்வால்வ். ஸோ அந்த இதுலேருந்து அப்படியே லெவல் 3 வரைக்குமே அப்படியே வரும்போது ஸ்ப்ரெட் ஆகி லெவல் 2 வரைக்கும் வரணும். ஸோ சேவா ஷுட் பி டிவைடட். ஓகேவா? ஸோ தட் வில் ஹெல்ப். போக பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து நிறைய பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் ப்ரிப்பரேஷன் இல்லாதவங்க அட்லீஸ்ட் காலிங் சர்வீசஸ் சம் சேவா லெட் தேம் ஆக்கிபைட். தேவை இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
பிரேமராணி மாதாஜி, நீங்க ஏதாவது ஒரு சேவையில கண்டிப்பா இருக்கணும். ஐ டோன்ட் நோ வெதர் யூ ஆர் டூயிங் ஆர் நாட். ஸோ ப்ளீஸ் ரீச் அவுட் வனமாலினி மாதாஜி. ஓகே, யூ ஹாவ் டு டூ. அண்ட் தென் ஐ திங்க் கொடுத்துருப்பாங்க தான் நினைக்கிறேன் எனக்கு. பிகாஸ் We'll take a list, ma'am. எல்லா initiated devotees, எல்லா பக்தி வைபவ் ஏன்னா devotees, இவங்க எல்லா எல்லாரும் பக்தி சாஸ்திரி இனிஷியேட்டட் டிவோட்டீஸ், நாட் இன் த ஃபுல் ஃபிளெஜ் சேவா. மீனாட்சி மாதாஜி இருக்காங்க, அவங்களால முடிஞ்ச சேவை அவங்க பண்ணணும். கீதா மாதாஜி, நீங்க அங்க லோக்கல் டெம்பிள் பண்றீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இங்க இந்த டெம்பிளுக்குமே நீங்க ஏதாவது பண்ணணும். ஸோ தட்ஸ் மை ஹம்பிள் ரிக்வெஸ்ட் ஆக்சுவலி. Okay. Hare Krishna. Sorry, ma'am. I'll make a move, ma'am. Hare Krishna. Have a good day, ma'am. Yeah, ma, Thank I you. will connect with you today. We have to close the Food facility menu. appointment. Okay, we'll Yes, sit ma'am. and I'll make a Done. sell it and fatafat we'll close and share it actually. Sure, ma'am. Ma'am, for all reasons, everything for reporting reason, I'm doing it through you. அதனால எங்க இருந்தாலும் என் பேர் இங்கிலீஷ்ல இருந்து திரும்ப தமிழ்ல கொண்டு வந்துருங்க. ரிப்போர்ட்டிங் எல்லாத்துக்குமே. நான் சொல்லிட்டேன், you have to சொல்லிட்டீங்களா? Tamil. சொல்லணும்னு இருந்தேன். Yeah, I have told Biju, she will be in the Tamil only ன்னு சொல்லிட்டு. சொல்லிட்டீங்களா மேம்? ஓகே ஓகே. ஜஸ்ட் வாண்டட் டு எல்லாம் எனக்கும் நிறைய வருது, இங்கிலீஷ்ல இருந்து வருது, பிராஞ்சத்தினி அங்க இருந்தும் வருது, நாமனிஷ்ட பிரபு டெம்பிள்ல இருந்தும் வருது. ஸோ ஃபார் ஆல் ரீசன் நான் எல்லாமே தமிழ் மூலமா தான் ரூட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வில் கண்டினியூ லைக் தட். அதுக்கு தான் சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji. So we'll see. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams Mataji. Pranam Mataji. Hare Krishna Mataji. Pranam Mataji. Hare Krishna Mataji. Pranams Mataji. Hare Krishna Mataji. Jaya Radha Madhava Kunja Bihari. ஜெய ராதா மாதவ Kunja Bihari. Jaya Radha Madhava Kunja Bihari. ஜெய ராதா மாதவ Jaya Gopi Jana Vallabha Girivaradari. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. Jaya Gopi Jana Vallabha Girivaradari. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. Yashodanandana Prajana Ranjana. யசோதனந்தன Yashodanandana Prajana Ranjana. யசோதனந்தன பிரஜனரஞ்சன. Amunatiravanachari. யமுனா தீராவனச்சாரி. Yamunatiravanachari. யமுனா தீராவனச்சாரி. Jaya Radha Madhava Kunja Bihari. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare.
Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாடுவோம் விளையாடுவோம் மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி, ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, நான் டெம்பிள் பகவத்கீதா காலேஜுக்கு பணம் அனுப்பலான்னு பாக்குறேன். ஓகே. அது லிங்க் வேணும் மாதாஜி. பேங்க்ல போய் அப்படியே அந்த லிங்கை கொடுத்து அனுப்பிச்சு வச்சிருவாங்களா? இல்ல அது போடுறாங்க இல்ல மாதாஜி. ஐ திங்க் தனஞ்சய் மங்கள மாதாஜி உங்களை கனெக்ட் பண்ண சொல்றேன். சரிங்களா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. அவங்க எப்படி பண்ண வைப்பாங்கன்றது ஐ திங்க் மோஸ்ட்லி உங்களுக்கு அந்த வெப்சைட்ல போனாலே இருக்கும் மாதாஜி. ஒரு நிமிஷம் எனக்கு அதுக்கெல்லாம் போக தெரியாது மாதாஜி. நான் உங்களுக்கு சாட்ல போடுறேன், எடுத்துக்கோங்க அந்த உங்க link. பொண்ணுகிட்ட சொன்னீங்கன்னா அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க மாதாஜி. ஆமா. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्ण प्रभु। ओम नमो हरे कृष्ण भगवते माताजी। वासुदेवाय। हरे कृष्ण माताजी। हरे வாசுதேவா. कृष्ण माताजी, हरे कृष्ण। ஸோ டொனேட் இங்க பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதா ரெசிடென்ஷியல் காலேஜ் எல்லா சேவைகளும் இங்கே தான் இருக்கு. ஓகே, பகவத்கீதா ரெசிடென்ஷியல் காலேஜ் இங்க இவ்வளோ எழுதியிருக்காங்க. ஓகே, இங்க பேங்க் டீடைல் இருக்கு. இங்க என்என்டி பிரபுஜியோட நம்பர் இது. இது வந்து மோஸ்ட்லி ஆஃப் டெம்பிள் நம்பர் நினைக்கிறேன். ஸோ இங்க அக்கௌண்ட் நம்பர் இருக்கு. அடுத்து வந்து அதனுடைய ஐஎஃப்எஸ்சி கோடு இருக்கு. ஓகே, ஸோ இந்த டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். காப்பி கிளாஸ் ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள். ஓகே, இங்கே வந்து கிளாஸ் ரூம் ஸ்பான்சர்ஷிப் காலேஜ்க்கு. ஓகே, லைஃப் மெம்பர்ஷிப் இதெல்லாம் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5000, 2 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 10, 5க்கு வந்து 25,000, 10 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 50,000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் போய் கிளிக் பண்ணிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி இப்படி போகும். ஸோ இங்கே போயிட்டு 50,000 செலக்ட் ஆகி உங்கள் பேர், இந்த மாதிரி இமெயிலு நம்பரு, இதெல்லாம் அட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்துடும். கொடுத்துட்டு பேனு செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இது வெப்சைட் அதுவும் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு பேங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணணும்னாலும் பண்ணலாம். அது பெரிய வேலை. இந்த வெப்சைட்லேயே போனால் உங்கள் பொண்ணு ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. iskanmangaluru.com அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா, குலாய் அப்படின்னீங்கன்னாக்கா அதில் போனாங்கன்னா டொனேட்டுன்னு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு அவங்க பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர். பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கோ, மங்களா மாதாஜிக்கு வந்து கொடுத்துடணும் நீங்கள். ஸோ அவங்க அதை வந்து இதில் தனஞ்சய சேவையில் போட்டுடுவாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ நேற்று நாம் 6வது ஸ்லோகம் வரைக்கும் படித்தோம் இல்லையா? ஓம்னா ஐ திங்க் இது சொல்லிட்டேன், நான் ப்ரேயர் சொல்லிட்டேன், சொல்லலை. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே நமோ வாசுதேவாய. பகவதி ஓம் நமோ வாசுதேவாய. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே ஓம் நமோ வாசுதேவாய. பகவதி வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யா நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் நரோஜைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் தேவி சரஸ்வதி வியாசம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் ததோ ஜெயம் முதிரேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு அட்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் நித்யம் பாகவத பாகவத சேவையா. சேவையா. பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி பக்திர் பக்தி நைஸ்துகி. நாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. ஓகே, ஸோ நாம் இப்போ இந்த 7th ஸ்லோகம் பார்க்கலாம். அத பிரேமா மாதாஜி. அத யவி யஷி த்விஜ சதீஸ்வ கர்ப்பஜாதம் மிதுனம் சபத்தன்யா உபன்யஸ்ய ஸ்வயம் அனுசம்ஸ்தயா பதிலோகம் அகாத். வாசிங். அத யவியசி த்வஜ சதீஸ்வ கர்ப்பஜாதாம் மிதுனம் பைத்தன்ய உபன்யஸ்ய ஸ்வயம் அனுசம்ஸ்தயா பதிலோகம் ஆகாத். அதன் பிறகு யவியசி இளைய த்வஜி சதி அந்தணனின் மனைவி ஸ்வகர்ப்ப ஜாத்தம் அவன் வயிற்றில் பிறந்த மிதுனம் இரட்டையர்கள் சபித்யன்யை தன் சகக்கழத்தியிடம் உபன்யஸ்ய ஒப்படைத்து ஸ்வயம் சுயமாக அனுசம்ஸ்தயா தன் கணவனை பின்தொடர்ந்து பதிலோகத்திற்கு ஆகாத் சென்றான். மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு அந்த அந்தணரின் இளைய மனைவி தன் இரட்டை குழந்தைகளான ஆணையும் பெண்ணையும் தனது சக கிழத்தியிடம் ஒப்படைத்துவிட்டு தன் கணவனுடன் உடன்கட்டை ஏறி பதிலோகம் செய்தாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிதரி உபரேத பிராதர ஏனம் அதத் பிரபாவ விதஸ்ரய யாம் வித்யாயாம் ஏவ பர்யவசித மதயோ நாபர வித்யாயாம் ஜடமதிர் இதி பிராதுர் அனுசாசன நிர்பந்தான் நியவகுத் சந்த. எஸ், வாசிங்க விஜயகுமாரி மாதாஜி. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா. पितरी उपरेत प्रातर एनम अदत् प्रभाव विदस्त्रयाम विद्यायाम एव पर्यवसित पतयो न पर विद्यायाम जडमतिर इति प्रातुर अनुशासन निर्बन्धान् विकुंसन्त. பிதர உபரதே தந்தை இறந்த பிறகு பிராதர மாற்றான் தாய்க்கு பிறந்த சகோதரர்கள் ஏனம் பரதருக்கு ஜடபரதர் தத் பிரபாவித அவரது மேன்மை நிலை அறியாது திரையாம் 3 வேதங்களின் வித்யாயாம் பௌதீக சடங்குகள் சம்பந்தமான அறிவு ஏவ உண்மையில் பர்யவசித்த நிலை பெற்று மதய அவர்கள் மனம் இல்லை பர வித்யாயாம் ஆன்மீக வாழ்வின் உன்னத அறிவில் பக்தி தொண்டு ஜடமதி மந்தமதியில் இதி இவ்வாறு பிராத்து அவர்கள் சகோதரர் ஜடபரதர் அனுசாசன நிர்பந்தாத் கற்பிப்பதற்கான முயற்சியினை நிவ்ருத் சந்த நிறுத்தினர். மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். தந்தை இறந்த பிறகு தந்தையின் மூத்த மனைவிக்கு பிறந்த 9 மைந்தர்களும்
மானுட பரதரை முறையற்ற மந்தமதியுடையவர் என்று கருதி தங்கள் தந்தை அவருக்கு கல்வி அளிக்க வேண்டும் என்று செய்திருந்த அனைத்து முயற்சிகளையும் உடனே நிறுத்தினர். மானுட பரதரின் மாற்றாந்தாய் மக்கள் 9 பேர்களும் ரிக் வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் என்னும் 3 வேதங்களையும் கற்றறிந்தனர். இவை பலன்தரும் செயல்களை செய்ய அதிக ஊக்கமளிப்பவை ஆகும். 9 சகோதரர்களும் பகவானின் பக்தி தொண்டில் அத்துணை ஒளிமிக்கவர்கள் அல்லர். இதனைத் தொடர்ந்து அவர்களால் மானுட பரதரின் மேன்மை நிலையினை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சபராக்ருணதர் தவிவிக்தா த்விபத பசுபிர் உன்மத்த ஜடபதிர முகேதி அபிபாஷ்யமானோ யதா அத் அனுரூபாணி பிரபாஷதே கர்மாணி ஷா காரியமான பிரேச்சயா கரோதி விஷ்டிதோ லா யாஷன்யா யத்ருக்ஷயா ஓபசாதிதம் அல்பம் பகு மிருஷ்டம் கதன்னம் வாப்ய வஹரதி பரம் மேந்திரிய பிரீதி நிமித்தம் நித்ய நிவృత్త நிமித்த ஸ்வசித்த அனுபவானந்த ஸ்வாத்ம லாபாதிகம சுகதுகயோர் த்வந்த நிமித்தயோர் அசம்பாவித தேகாபிமான சீதோஷ்ணவாத வர்ஷேஷு விருக்ஷ இவானாவ்ருதாங்க வீண சம்மஹானங்க சதஹனடிலசம் வேஷானானு மர்த்தனாமானத்வன ரஜஷா மகாமணீர் இவான விவ்யக்த பிரம்ம வத்ச உபதாவிரதே கடிர் உபவீதி தேனோடு மஷினா த்விஜாதீர் இதி பிரம்ம பந்தோர் இதி சம்யக்ஞா ஆயதச் ஞானாவமதோ விசசார. வாசிக்கிறது வசந்தி மாதாஜி வாசிங்கோ. வனமாலினி மாதாஜி. வசந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மகாலட்சுமி மாதாஜி நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. திருலேக மாதாஜி வாசி. சபராக்ருணதர் திரிவத பசுபிர் உன்மத்த ஜடபதிர மூகேதி அபிபாஷ்யமானோ யதா தத் அனுரூபாணி பிரபாஷதே கர்மாணி ச காரியமான பரேச்சயா கரோதி விஷ்டிதோ லா யாச்சனயா யத் ருச்கயா ஓபசாதிதம் அல்பம் பகு பிருஷ்டம் கதன்னம் வாப்ய வாஹரதி பரம் மேந்திரிய பிரீதி நிமித்தம் நித்திய நிவృత్త நிமித்த ஸ்வசித்த விசுத்தானுபாவந்த ஸ்வாத்ம லாபாதிகம சுகதுகயோர் பந்த நிமித்தயோர் அசம்பாவிச தேகாபிமான சீதோஷ்ணவாத வர்ஷேஷு விருஷ இவனாவிருதாங்க பீன சம்ஹனகாங்க அப்புறம் ஸ்தஹனடி கலசம் வேசனானு மர்தன மார்ஜன ரசசா மகாமணிர் இவான விவ்யக்த பிரம்ம வர்சல ரூபதாந்திரே கடிம் உபதி தேனோடு மனிஷா த்விஜாதிர் இதி பிரம்ம பந்துர் இதி சம்யாதச் ஞானமவதோ விசசார ச அவரும் கூட பிராகிருதை ஆன்மீக ஞானமில்லாத சாதாரண மனிதர்களினால் திபிபத பசபி அவர்கள் 2 கால்களுடைய விலங்குகளை தவிர வேறல்லர். கீழ்படுத்த கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா.
உன்மத்தம் ஜடம் உன்மத்தம் ஜடம் ஜடம் மந்தமான பபிர செய்விடு மூக ஊமை. அப்பொழுது அத்தத் அனுரூபாணி அவர்களுக்கு பதிலுரைக்க நிறைவேற்றுவதற்கு காரணமாகி பர இச்சையா மற்றவர்களின் கட்டளைக்கேற்ப கரோதி அவர் செயல்படும் வழக்கமுடையவர் விஷ்டித கட்டாயத்தினால் வேதநாத கூலிக்காக வா அல்லது யர்சனா இறப்பதினால் யத்ருச்சையா இயல்பாக வா அல்லது உபசாதிதம் பெற்று அல்பம் மிகச்சிறிய அளவு பகு மிக பெரிய அளவு பிருஷ்டம் மிகச் சுவையான கத்தன்னம் பழைய சுவையற்ற உணவு வா அல்லது அப்யவாகாதி அவர் வழக்கமாக உண்பர் பரம் மட்டும் இல்லை இந்திரிய பிரீத்தி நிமித்தம் புலன்களின் திருப்திக்காக நித்தியமாக நிறுத்துதல் நிமித்த பரந்தரம் செயல்கள் ஸ்வசித்த சுய சித்தத்தினால் விசுத்த உன்னதமான அனுபவ ஆனந்த உணர்வு இந்த பக்கம் இல்லையோ ஸ்வ ஆத்ம லாப அதிகம் அவர் தங்களை பற்றிய அறிவினை எய்தினர் சுகையோ இன்பத்திலும் துன்பத்திலும் துவந்த நிமித்தையோ இருமையின் காரணங்களினால் அசம்பாவித தேக அபிமானமான உடலுடன் அடையாளம் காண்பதில்லை. சூத குளிர்ச்சியினால் உஷ்ணத்தில் வாத காற்றில் வர்ஷேஷு மழையில் விருஷ ஒரு காளை மாடு இவ போன்று அனாவிருத அங்க திறந்த அவரது அங்கங்கள் உறுதியானவை. ஸ்தண்டில சம்சேவன மண்ணில் படுத்து அனுன்மர்த்தன தேய்த்தல் எதுவும் இன்றி அமஞ்சன குளித்தல் இன்றி ரஜசா அழுக்கினால் மகாமணி காட்டாது பிரம்ம வர்சச ஆன்மீக ஒளியினை கூப்பட ஆவருத்த அழுக்கடைந்த கந்தை துணியால் மூடி கடி அவரது கோவணம் உபவீதேன முப்புரி நூலுடன் உரு மர்ஷீனா அது அழுக்கடைந்து கருப்பாக இருந்தது. த்விஜதி அந்தன குடும்பத்தில் பிறந்தவர். இது இவ்வாறு ஏளனம் பேசுதல் பிரம்மபந்து செயல்களினால் இல்லை அந்தர்களின் நண்பர்கள் இது இவ்வாறு இது போன்ற செயல்களினால் ஜன் அவரது உண்மை நிலை அறியாதவர்கள் அவமரியாதை செய்தனர். விச்சசார அவர் அலைந்து திரிந்தார். மொழிபெயர்ப்பு இழிந்த மனிதர்கள் விலங்குகளை விட சிறந்தவர்கள் அல்லர். ஒரே வேறுபாடு யாதெனில் அவர் கால்கள் அவ்வளவுதான். இந்த 2 கால் மிருக மனிதர்கள் மானுடம் பதரை பைத்தியம் ஜனம் செவிடு ஊமை என்றெல்லாம் கூறினர். அவரை துன்புறுத்தினர். அவரும் அவர்களிடம் செவிடு ஊமை குருடு பைத்தியனை போலவே நடந்து கொண்டார். அவர் அம்மனிதர்களிடத்தில் தான் அப்படிப்பட்டவன் அல்ல என்றோ அல்லது அவர்களது செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோ இல்லை. சிலர் அவர் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று கூறினால் அவர்கள் விருப்பப்படி அவர் செய்வார். இறப்பதிலோ அல்லது கூலியாகவோ அல்லது தானாகவோ கிடைக்கும் உணவு சிறிதளவாயினும் சுவையுடையதோ அல்லது சுவையற்றதோ பழையதோ எதுவாயினும் ஏற்றுக்கொண்டு உண்பார். அவர் புலனுணர்ச்சிக்காக எதையும் உண்பதில்லை. ஏனெனில் ஏற்கனவே அவர் உடல் கருத்திலிருந்து விடுதலை பெற்றவர். அவர் உடல் கருத்தே ஒருவனை கண்ணுடைய அல்லது சுவையற்ற உறவினை ஏற்றுக்கொள்ள செய்யும். அவர் எப்போதும் பக்தி தொண்டின் ஆன்மீக மெய்யுணர்வு நிரம்ப பெற்றவராக இருந்தார். ஆகையினால் உடற் கருத்திலிருந்து தோன்றும் இருமைகளினால் அவர் பாதிக்கப்பட்டதே இல்லை. உண்மையில் அவரது உடல் ஒரு காளை மாட்டினை போல் உறுதியுடையதாகவும் அவரது அங்கங்கள் ஆண்மை மிக்கவையாகவும் இருந்தன. குளிரோ கோடையோ காற்றோ மழையோ அவர் எப்போதும் எந்த நேரமும் தன் உடலை மூடிக்கொண்டதே இல்லை. குளிப்பதே கிடையாது. அவரது உடல் அழுக்காக இருந்த காரணத்தினால் அவரது ஆன்மீக ஒளி மற்றும் விலை மதிப்பில்லா இரத்தின கல்லின் ஒளியினை அழுக்கு மூடியிருப்பது போல்
மூடப்பட்டிருந்தன. அறையில் கோவணமும் மார்பில் அழிக்கிறால் கற்பாகி போன முப்பொறி நூலும் அணிந்திருந்தாலும் அவர் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர் என்பதை அறிந்திருந்த மக்கள் அவரது பிரம்மபந்து என்று அவரை பிரம்மபந்து என்னும் பிற செயல்களால் நினைத்துவாறு மனிதர்களின் அவமதிப்பு மற்றும் புறக்கணிப்பதற்கு ஆளாகி அவர் அங்கு இங்கும் திரிந்து கொண்டிருந்தார். பொருளை ஸ்ரீல நரோத்தம தாச தாக்கூர் பாடுகிறார். தேக சம்ருத்தி நாஹியா சம்சார பந்தன் கஹான் தார என்று உடலை பேணுவதில் விருப்பமில்லாதவன் அல்லது உடலை சரியாக பராமரிப்பதில் ஆர்வமின்றி எந்த நிலையிலும் திருப்தி அடைபவன் என்று ஒன்று பைத்தியமாக இருக்க வேண்டும். ஜடபரதராக பிறந்திருக்கும் பாரத மகாராஜா பௌதீக எருமைகளிலிருந்து முற்றிலும் ஈடுபட்டவர் ஆவாரா? அவர் ஓர் பரமஹம்சராக இருந்ததினால் உடல் சுகத்தை பற்றி அவர் கவலைப்படவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பெருசா இருக்கு. நாளைக்கு படிக்கலாம். நாளைக்கு வனமாலி மாதாஜியும் மகாலட்சுமி மாதாஜியும் அதுக்கப்புறம் பத்மா மாதாஜி. ஓகேங்களா? 3 பேர். இன்னைக்கு நம்ம இந்த 2 ஸ்லோகத்தையே பார்க்கலாம். ரொம்ப பெரிய ஸ்லோகம் இது. 9 and 10. ஓகே, 8. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. नमो महावदन्याय कृष्णप्रेमाय प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतुषे नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य ईश्वरम्. कुविदरि उपरेद प्राप्तयेनम् अदत् प्रभाव विदश्रयाम् विद्यायां एव पर्यवसित मदयो न पर विद्यायां जडमदिर् इति प्रातु अनुशासन निर्बन्धान् न्यौकुदस्सन्द. முன்னாடி ஸ்லோகம் படிக்கணும்ல. 7 சொல்லல மத்த. அதாயவி யஷி த்விஜ சதீஸ்வ கர்ப்பஜாதம் மிதுனம் சபத்தன்யா உபன்யஸ்ய ஸ்வயம் அனுசமஸ்தய சம்சத்யா பதிலோக ஆகாத். ஸோ இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம் என்ன படிக்கிறோம்னாக்கா, ஜடபாரதருடைய தந்தை அவர் எவ்வளவோ முயன்றார். அவருக்கு வேத ஞானத்தை சொல்லி கொடுக்கணும். ஏன்னா மீதம் இருக்கக்கூடிய 9 பிள்ளைகளுக்குமே ரிக், யஜுர், சாம வேதம் 3 வேதங்களையுமே அவர்கள் விற்பனராக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அதாவது பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபட்டு இருந்தாங்க. சதுர் புருஷார்த்தங்கள்ல ஈடுபட்டு இருந்தாங்க. எதையுமே இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக அவர்கள் செயலாற்றவில்லை. ஆனால் பகவான், அதாவது ஆல்ரெடி ஜடபாரதர் பகவானை திருப்திப்படக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு இருந்ததால அவர் இது எல்லாம் பெரிதா எடுத்துக்கல. சோ ஒருத்தர் அந்த தூய பக்தி நிலை. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, நம்ம ஜெகநாத் மிஸ்ரா பாபாஜி இல்லையா, அவருடைய சீடரா இருக்கக்கூடிய பக்தி வினோத தாகூரார் இல்லையா, அவருடைய சீடர் யாரு ஆக்சுவலி? சோ யாரு அவருடைய சீடர் யாரு ஆக்சுவலி? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூராருடைய குரு யாரு சொல்லுங்க? கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி அவருக்கு படிக்க எழுதுறதுக்கு எல்லாமே தெரியாது.
ஓகே, இஸ் நாட் லிட்ரரி ஓரியன்ட். ஆனா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து வேத விற்பனர். அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லையா, சமஸ்கிருதம் மற்றும் வெவ்வேறு மொழிகள் எல்லாமே, மொழி பாரசி மொழி, இந்த மாதிரி மொழிகள் எல்லாமே வந்து அவரால் வந்து நம்முடைய பகவத்கீதை, பாகவத் இதெல்லாம் டிரான்ஸ்லேஷன்லாம் நிறைய பண்ணியிருக்கா. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து இஸ் எமினன்ட் ஆச்சாரியான்னு சொல்லுவாங்க. லயன் ஆச்சாரியான்னு பேரு நம்ம இதுலயே இல்லையா. அப்போ பக்தி வினோத தாகூருடைய மகனும் கூட. ஸோ அவர் தான் இவருக்கு சொல்வார், நீ வந்து கௌரவ கிஷோதாச பாபாஜி கிட்ட தான் நீ வந்து தீட்சை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஆனா நிறைய நாள் வந்து கௌரவ கிஷோதாஸ் பாபாஜி வந்து நான் அதுக்கான குவாலிஃபை கிடையாது, ஸோ நான் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இவருடைய நாலேஜ் அப்படின்னாக்கா, அவருடைய சாஸ்திர விற்பனம்ல முன்னாடி தான் ஒன்றும் இல்லை என்பது கௌரவ கிஷோதாச பாபாஜியுடைய கருத்து. ஆனா உண்மையிலேயே அவர் வந்து ஒரு இந்த சித்திகள் எல்லாமே பெற்ற நிலையில இல்லையா, பக்தியில ஒரு ஹையர் லெவல்ல இருக்கக்கூடிய தூய பக்தர் அவர். அதை உணரக்கூடிய சக்தி வந்து யாருக்கு இருந்தது? அவருடைய குருவுக்கு இருந்தது இல்லையா, பக்தி வினோத தாகருக்கு இருந்தது. அதனால அவருடைய மேன்மையான நிலையை உணர்ந்து நிறைய மக்கள் வந்து அதாவது எனக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து அந்த சித்திகளை உபயோகப்படுத்தக்கூடிய அந்த நிலையில ஈடுபட்டதால தான் அவர் என்ன பண்ணாருன்னா, சாண்டிங் பண்றதுக்கு கூட அவர் வந்து பாத்ரூம் ஏரியா கிட்ட போய் உட்காந்துட்டு பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த தொல்லைகள் எல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா சித்திகள் எல்லாம் வந்து நம்ம இந்த பௌதீக நலனுக்காக உபயோகப்படுத்தவே கூடாது. ஒரு நிமிஷம். ஸோ சித்திகள் எப்பொழுதுமே வந்து பௌதீக லாபத்திற்காக உபயோகப்படுத்தக்கூடாது. ஓகே, அதனாலதான் பக்தர்கள் வந்து எப்பவுமே சித்திகள் என்பது அவங்களுக்கு இன்பில்ட்டா வந்துடும். தூய பக்தி தொண்டுல ஈடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட இந்த 6 கலங்கங்கள் வந்து நீங்கி விட்டாலே சித்திகள் என்பது நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா அதை வந்து அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ தட் இஸ் த குவாலிஃபிகேஷன் ஆஃப் எ வைஷ்ணவா, ஒரு தூய பக்தர். கௌரவ கிஷோதாச பாபாஜி கூட வந்து அதை தான் செய்தார். ஸோ அவருக்கு வந்து அந்த சித்திகளை எல்லாம் இந்த பௌதிக லாபத்திற்காக, அதாவது எப்பவுமே நம்ம புலம்பிகிட்டே இருப்போம்ல, பகவான் முன்னாடி கூட நம்ம வந்து நம்முடைய அதாவது அன்றாட நிகழ்ச்சிகளுக்காக பகவானை போய் நம்ம தொந்தரவு படுத்தவே கூடாது. ஓகே, இது வந்து ஒரு பக்தருடைய குவாலிட்டி. இது ஆக்சுவலி நான் டிவோட்டிஸ் அதுதான் செய்வாங்களே. அப்போ நாம டிவோட்டியா நான் டிவோட்டியா அந்த கேட்டகரியில வரமான்றதை பார்க்கணும். ஒன்று மட்டும்தான் பகவான்கிட்ட நாம கேட்கணும், பகவானே என்னை நீங்கள் கையை பிடிச்சு தூக்குங்க. ஓகே, எனக்கு வந்து இந்த பாதையில வந்து எது சரி எது தவறுன்னு தெரியல. நான் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பக்தி பாதையில எனக்கு மார்க்கத்தை காட்டுங்க. அதே மாதிரி குருவிடத்துலயுமே நாம அதான் ஃபர்ஸ்ட் கேட்கணும். ஃபர்ஸ்ட் குருவிடத்துல கேட்கணும், அதுக்கப்புறம் பகவான்கிட்ட இல்லையா. நான் இந்த தவறை வந்து நான் வந்து செய்ததனுடைய காரணம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்கள் வந்து கருணை உள்ளம் வந்து புரியக்கூடியவங்க இல்லையா. இனிமேல் இந்த தவறை செய்யாம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை எனக்கு காட்டி அருளுங்கள். இப்படி நம்ம பகவான்கிட்ட இந்த மாதிரிதான் பக்தி கொள்ளணும். ஓகே, உங்களுடைய பக்தியில எப்பொழுதுமே நிலை பெற்று இருக்கிறதுக்கான மார்க்கத்தை எனக்கு கொடுங்க. ஸோ உங்களுடைய கருணையை வந்து நான் வந்து யாசிக்கிறேன். இப்படி ஒரு மனசுல வந்து அந்த பாவத்தை வளர்த்துக்கணும். ஸோ அன்றாட ஏன்னா ஐம் யுவர் சைல்டு இல்லையா, நான் உங்களுடைய குழந்தை இல்லையா. ஸோ உங்களுடைய குழந்தைய நீங்க எப்படி அதாவது பார்த்துப்பீங்கன்றது ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து பகவான் வந்து நம்மள எல்லாருமே பார்த்துட்டு இருக்காரு இல்லையா. அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்ல நாம வந்து பகவான் இடத்துல போயிட்டோம்னா நம்ம ஆற்றக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலுமே நமக்கு டென்ஷன் இருக்காது. அடுத்து வந்து அது பௌதிகமனா இருக்கட்டும், ஆன்மீகமனா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பக்குவமா கையாள்வதற்கான அந்த ஞானமும் வந்து பகவான் கொடுப்பார். ஓகே, எப்ப நாம் அவரையே சரணாகதி அடையும் பொழுது இல்லையா, இல்லை குருவிடத்துல இல்லையா, குருவிடத்துல நான் வந்து தாசனுக்கு தாசன் அப்படிங்கிற பாவத்துல போனா குருவிடத்தில் நாம் சரணாகதி அடையும் போது குருவுமே வந்து இறைவனிடத்துல இருந்து பெறக்கூடிய அந்த வரங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பாதை உள்ளுக்குள்ளது சைத்த குருவா இருந்து பகவானும் கொடுப்பார். இங்க வெளிப்புறமா பகவானுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய குரு மகாராஜுமே கொடுப்பாங்க. ஓகே, ஆனா எப்பவுமே நம்ம வந்து எனக்கு இது முடியல, ஸோ அது முடியல அப்படின்றது எல்லாமே நம்ம செய்ய அது ஒண்ணுதான் கிரைட்டீரியாவா எடுத்துட்டு நம்ம கண்டிப்பாக செல்லக்கூடாது. எந்த ஒரு பௌதீக நிலையில இருக்கக்கூடிய சங்கடங்களை வந்து தீர்த்து வைப்பதற்காக மட்டுமே ஒன்லி ஃபார் தட் பர்பஸ் நாம இறைவனிடத்துல போகவே கூடாது. அவருக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான மார்க்கத்தை நாம வந்து ஏற்படுத்தி பகவானுக்கு நம்ம திருத்தொண்டு புரிந்த வண்ணம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்லி இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் அவருக்கு தெரியாதா என்ன? அவருக்கு தெரியாம ஒரு அணு கூட அசையாது இந்த இடத்துல. அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கு நம்முடைய சங்கடம் தெரியாதா என்ன?
நம்ம பக்தி தொண்டுக்கு வந்து இடையூறு இல்லாத ஒரு மார்க்கத்தை பகவான் கொடுக்கட்டும் இல்லையா. இந்த உடல் கூட வந்து அவருக்கானது இல்லையா. இந்த எந்திரம் கூட அவர் கொடுத்ததுதான். சோ இந்த எந்திரம் அவரிடமிருந்து பெற்ற நாம் அவருடைய தொண்டுக்காக உபயோகப்படுத்துறதுக்கு நம்மள நாம தயார்படுத்திக்கணும். இந்த மாதிரி பாவங்கள் வந்து கண்டிப்பா நம்ம வளர்த்துக்கணும். இதுதான் பக்தியில வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம போறது. வெறுமனே ஜபம் பண்ணிடுறது, வெறுமனே ஏதோ பண்ணிட்டு எதையோ ஒண்ணு பண்றது, இதெல்லாம் வந்து இட் இஸ் நாட் த ஒன்லி திங். ஜபம் பண்ணா இந்த மார்க்கம் ஆட்டோமேட்டிக்லி வரும். ஓகே, ஃப்ரம் த ஜபா, ஃப்ரம் த டிவோஷனல் சர்வீஸ் ஒன்லி இந்த பாவங்கள் வந்து நம்ம கிட்ட வந்து உற்பத்தி ஆகும். இது வந்து நம்ம வந்து கற்பனை என்று எண்ணக்கூடாது. ஓகே, எதெல்லாம் பௌதிகத்துக்கு சம்பந்தமா இருக்கோ அதெல்லாம் நம்முடைய சுயநலம் என்பதை கருதணும். ஸோ அதாவது இந்த வாழ்க்கையை நம்ம நடத்துறதுக்கு மட்டும்தான் இறைவன்ட்ட போறோம். ஏன்னா அப்படிதான் நம்மள பயிற்சி செய்யப்பட்டிருக்கோம் நம்ம இல்லையா. நம்ம அதாவது தொன்று தொட்டு காலத்துல இருந்து நமக்கு சங்கடம் வந்தா எங்க போறது இல்லையா. கன்னடால ஒரு ப்ராவர்ப் இருக்கு, சங்கடம் பந்திரே வெங்கடரமணா இல்லையா, சங்கட பந்திரே வெங்கடரமணா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அதாவது சங்கடம் வந்தா வெங்கடரமண கிட்ட போகணும் அப்படின்னா, சங்கடம் வரும்போது தான் வெங்கடரமன்கிட்ட போகணுமா என்ன இல்லையா. அப்போ சொல்யூஷன் அவர் தான் கொடுப்பாருன்ற தெரியும் போது அவரை ஏன் நம்ம வந்து முதல்ல இருந்தே நம்ம வணங்கக்கூடாது இல்லையா. ஸோ இந்த ஒரு பாவத்தை வந்து நம்ம கொண்டு வரோம். எதையுமே எதிர்பார்க்காத அனன்ய பக்தி நம்ம எடுத்த உடனே செய்ய முடியாது. ஆனா அதை படிப்படியா வளர்த்து கொண்டு செல்வதற்கான பாதையை நாம் ஏத்துக்கணும். ஜபம், இந்த சுக சேவை கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம இப்ப மாதாஜி செய்ய போறாங்க இல்லையா, செய்துட்டு இருக்காங்க ஆல்ரெடி, இனிமேலும் அது வந்து தொடரும். சுக சேவை புஸ்தகங்கள் எல்லாமே ஏன் புஸ்தகங்களை வாங்க சொல்றாங்க அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். புக் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. புக் இருந்தா நம்ம எடுத்து படிக்கலாம். படிக்கும் பொழுது நமக்கு அதுல ஈடுபாடு வரும் இல்லையா. அந்த எழுத்துக்கள் மூலியமா ஆச்சாரியரோட நாம் என்ன ஆகிறோம், சம்பந்தப்படுறோம். வில் பிகம் தாசனுக்கு தாசன். ஈவன் ஸ்ரீ வைஷ்ணவத்துல கூட இது உண்டு இல்லையா. ஸ்ரீ வைஷ்ணவத்துல வந்து அவங்களுடைய இதெல்லாமே அவங்க எடுத்துரைப்பாங்க, உபன்யாசங்கள் உண்டு, அதை சிறு சிறு புஸ்தகங்களா போட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, பண்றாங்க. ஸ்ரீ வைஷ்ணவத்திலுமே இது உண்டு. ஸோ அதன் மூலியமா என்ன ஆகுறது, நாம் எல்லாம் அந்த ஆச்சாரியாரோட வந்து சம்பந்தப்படுறோம். ஓகே, எழுத்துக்கள் மூலியம் இப்ப இங்க படிக்கக்கூடிய அத எவி யஷி விஜ இல்லையா. அதன் பிறகு அந்த அந்தனரின் இளைய மனைவி தனது இரட்டை குழந்தைகளான ஆணையும் பெண்ணையும் தனது சக கிழத்தியுடன் கொடுத்துட்டு அவளும் உடன்கட்டை ஏறினாள். இந்த எழுத்துக்கள் மூலியமா நாம என்ன ஆகிறோம், நாம ஸ்ரீல பிரபுபாதரை வந்து நாம அவருடைய திருவடிகளை நாம சரணாகதி பண்றோம்னு அர்த்தம். சோ நம்ம எல்லாருமே வந்து சரணாகதி அடையிறதுன்னா போய் சாஷ்டாங்கமா விழுதுறது கிடையாது. மனதளவுல நாம அந்த எழுத்துக்கள் மூலியமா அந்த குரு மகாராஜா வந்து நாம வந்து அந்த ஆச்சாரியாவை வந்து நாம வந்து சேவிக்கிறோம். அதுதான் பக்தி தொண்டு. வாசிக்கிறதுமே வந்து பக்தி தொண்டு தான். ஓகே, எதுவுமே செய்ய முடியல, எனக்கு உடல் நலம் சரியில்லை, நான் வந்து வயோதிகம் ஆகிவிட்டேன், இனிமே என்னால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது இல்லையா அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் 80 வயசு 90 வயசு ஆகக்கூடிய அந்த காலகட்டங்கள் வரும் பொழுது நம்ம ஆச்சாரியாவுக்கு தொண்டு என்ற பெயர்ல வந்து அவருடைய புஸ்தகங்களை வாசிக்கிறது. ஓகே, வாசிக்க இன்னைக்கு வாசிச்ச அந்த எழுத்து நாளைக்கு மீண்டும் வாசித்தீங்கன்னா இன்னும் புதுமையான கருத்துக்கள் உங்க மனசுல வரும். அதெல்லாம் அந்த உணர்வு எல்லாமே வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வு வந்து எழுத்துக்கள் மூலியமா இருந்த ஆசீர்வாதங்களை வந்து ஆச்சாரியார் வழங்குவார். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சைத்த குருவா இருக்கக்கூடிய கிருஷ்ணருமே நமக்கு வழங்குவார். ஓகே, அப்ப நம்முடைய உணர்தல் என்ன பண்ணும், நம்மள வந்து பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு போகும். என்னதான் நம்ம வெப்சைட்ல வந்து படிச்சா கூட அது அவ்வளவு மனசுல தங்காது. கோடு போட்டு இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இது இப்படி புரிஞ்சுட்டோம், இந்த டவுட் இப்படி கேட்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து கண்டிப்பா பிலாசபி தத்துவத்துல வந்து நாம கண்டிப்பா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். புரிஞ்சுக்காம நம்ம எதையோ ஒன்று படிச்சுட்டு நம்ம போகவே கூடாது. ஆனா ஆச்சாரியாரோட சம்பந்தம் இல்லாம அந்த உணர்தல் என்பது கண்டிப்பா வரவே வராது. ஒரு குரு பரம்பரையுடைய சம்பந்தம். அதனாலதான் புஸ்தகம் வாங்கணும். மெயினா புக்கு வாங்குறதே வந்து நம்முடைய ஒன் ஆஃப் த வே ஆஃப் பியூரிஃபிகேஷன். அது அதாவது மன தூய்மை வந்து ஒரு விதத்துல நாம வந்து தூய்மைப்படுத்துறது புஸ்தகங்கள் தான். ஸோ அதனால வந்து நம்ம முன்னாடி குமுதம் கல்கண்டு இதெல்லாம் ஆனந்த விகடன்லாம் படிச்சுட்டு இருந்தவங்க தான் இல்லையா. இப்பெல்லாம் அந்த புக்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் 28-30 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு அந்த புத்தகங்களை பத்தி பார்த்து. ஸோ நான் காலேஜ் லைஃப்ல இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு முறை வரும், இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். இதெல்லாம் எங்க அம்மாவுடைய இது, அவங்க தான் படிப்பாங்க நிறைய. ஸோ அதை அவங்க வாங்குவாங்க, அதனால நாங்க படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இந்த ஆனந்தம் படிக்கிறத விட நம்ம இப்படிப்பட்ட புஸ்தகம் படிச்சா நம்ம வாழ்க்கையில என்ன ஆகும், மேன்மையா அந்த புஸ்தகங்களை படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம என்ன ஆகும்,
இன்னும் அந்த மாயையில எவ்வளவு சுழண்டு கொண்டிருக்கிறோன்றது தெரியாமலே நாம சுழண்டு கொண்டிருப்போம். ஏன்னா நிறைய விஷயங்கள் கற்பனையானது, நிறைய கதைகள் கற்பனையானது இல்லையா, ஃபிக்டிஷியஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதை ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ்ல கற்பனையால் உருவாக்கப்பட்ட கதைகள் வந்து அதை நம்மளை ஈர்க்குது. ஏன்னா அது எல்லாமே புலன்களுடைய திருப்திக்காக நம்ம அதை அவங்க எழுதியிருக்கக்கூடிய டைலாக்ஸே வந்து நமக்கு அதை இன்னும் ஒரு 4 வரி படிக்கலாம் அப்படின்னு தோண வைக்கும் இல்லையா. ஸோ அது எல்லாமே புலன்களை வந்து இழிவான ஒரு இதை வந்து எழுச்சிக்கு வந்து எடுத்துட்டு போகிறது. அண்ட் நார்மலாவே உயிர் வாழி வந்து இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால அப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு வந்து ஈர்க்கப்படக்கூடியவன் தான். அதனால அந்த இது வந்து ஈஸியா நம்ம எடுத்துட்டு போயிடுவோம். எல்லாமே ரெக்ரியேஷன் தான் இல்லையா. எல்லாமே வந்து ஒரு என்ஜாய்மெண்ட், நம்ம படிக்கிறதுலயுமே ஒரு என்ஜாய்மெண்ட், அந்த எழுத்துக்கள் மூலியமாவே நாமளே அனுபவித்தது போன்ற ஒரு என்ஜாய்மெண்ட், இதெல்லாம் கொடுக்கக்கூடியது தான் இல்லையா. ஆனா இங்கே படிக்கும் பொழுது அத்தகைய மேன்மையான, அங்கு இழிவானது கீழானது, ஆனா இந்த இடத்துல மேன்மையான ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு இந்த எழுத்துக்கள் நமக்கு வழிவகுக்கும். ஆனா நம்ம சமர்ப்பணத்தோடு அதை செய்யணும் இல்லையா. அந்த ஆச்சாரியுடைய சமர்ப்பணத்தோட அவருக்கு சமர்ப்பித்து இதை படிக்கிறோம். ஸோ புக்கு படிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஆச்சாரியுடைய பிரணத்தை சொல்லி அவருடைய கருணையை யாசித்து இல்லையா, வேண்டி எனக்கு இந்த இந்த எழுத்துக்களை படிக்கிறதுக்கான உத்வேகம் இல்லையா, மேலும் வந்து மனது ஏதாவது புலன்கள் இதெல்லாமே வந்து பக்குவம் அடைஞ்சு இதை படிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுங்கன்னு நம்ம கேட்கணும். ஸோ இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் தான் நம்ம செய்யணும். அடுத்தவங்களுக்குமே பக்தி வரணுன்றதுக்காக அவங்களுமே தூய பக்தி தொண்டுல வந்து அழைச்சிக்கோங்கன்னு நம்ம பிரார்த்திக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதுதான் பிரார்த்தனைகளே. ஓகே. ஆனா போயிட்டு எப்பவுமே எனக்கு இன்னைக்கு பிசினஸ் எப்படி போயிடுது, நாளைக்கு எனக்கு இந்த பிசினஸை நிறுத்தவை, என்னுடைய அம்மாவுக்கு இப்படி கஷ்டம் அதனால எனக்கு இதை வந்து தீர்த்துவை, நோ டீலிங்ஸ், அந்த மாதிரி டீலிங்ஸ். ஓகே. ஆனா பிரார்த்தனைகள் வேற, கேட்கறது வேற. வேண்டுதல் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் பிரார்த்தனைகள். பிரார்த்தனை என்பது அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும்னு வேண்டக்கூடியது பிரார்த்தனைகள். வேண்டது வந்து கண்டிஷனலா வந்து கேட்கறது. ரெண்டுமே வித்தியாசம். இங்க அன்கண்டிஷனல், இங்க கண்டிஷனல் இல்லையா. பிரார்த்தனை என்பது உங்களுடைய கருணை உள்ளத்தால் அடுத்தவங்க சங்கடத்தை உங்களால சகிச்சுக்க முடியாம நீங்க பகவானிடத்துல வந்து சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு சமர்ப்பணம் தான். ஆனா வேண்டுதல் என்பது என்னது, நம்முடைய சுயநலத்திற்காக, இந்த பௌதிக லாபத்திற்காக செய்யக்கூடியது வந்து வேண்டுதல் இல்லையா. நான் இதை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இதை வந்து செய்யறேன் அப்படிங்கறது எல்லாமே இல்லையா. இப்ப பிள்ளையாருக்கு நம்ம என்ன பண்றோம், 108 தேங்காய் உடைக்கிறோம்னு வேண்டிக்கிறாங்க இல்லையா, எனக்கு இந்த சங்கடத்துல இருந்து. அந்த மாதிரிலாம் வேண்டக்கூடாது. தட் இஸ் நாட் அட் ஆல் ரிக்வயர்ட். அதெல்லாம் டெம்பரரி சொல்யூஷன் தான். பர்மனன்ட் சொல்யூஷனை தான் நம்ம வந்து தேடணும் இல்லையா. பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து எப்பவுமே பக்தி தொண்டுல இருக்கிறது தான் வந்து பர்மனன்ட் சொல்யூஷன். அதை செய்ய செய்ய நம்மளை மாத்திரம் தூய்மைப்படுத்தாது, நம்மளுடைய சுத்துப்புறம் இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து தூய்மைப்படுத்த வல்லது. ஸோ நம்ம அடுத்தவங்களுடைய துக்கத்திற்காக நாம வந்து பிரார்த்தனைகள் செய்வது என்பது உசிதமான செயல். அவர்களுக்கு பகவானுடைய கருணை கிடைக்கட்டும்ன்ற சமர்ப்பணம் செய்யறது. ஆனா பகவானுக்கு நம்ம போய் ஆர்டர் பண்ண முடியாது இல்லையா. ஸோ எந்த தேவதைக்கு கூட நம்ம ஆர்டர் பண்ண முடியாது. ஆனாலும் தேவர்கள் கூட நம்ம கேட்ட உடனே கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களும் பௌதிக இதுல வந்து கட்டுண்ட நிலையில தான் இருக்காங்க. ஓகே. அவங்களும் சத்துவகுணத்துல நிலை பெற்றிருக்காங்க, ஆனா கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடியவர்கள். அதனால அவங்க நம்ம கேட்டோடனே நம்ம இதை செய்யறோம்னா அவங்களும் அதை செய்திருவாங்க. ஸோ இட் இஸ் லைக் கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி, பிசினஸ் டீலிங் மாதிரி ஆயிடுறது. ஸோ அந்த செயல் தேவர்களிடத்துல கூட நம்ம கண்டிப்பா செய்யணும். தட் இஸ் நாட் த ரைட் வே. ஓகே. அதன் பிறகு அந்த அந்தனரின் இளைய மனைவி தன் இரட்டை குழந்தைகளான ஆணையும் பெண்ணையும் தனது சக கிழத்தியிடம் ஒப்படைத்து விட்டு தன் கணவனுடன் உடன்கட்டை ஏறி பதிலோகம் சென்றாள். இதே மாதிரி யார் செய்த சொல்லுங்க, மாத்ரி தாயாரும் பண்ணாங்க இல்லையா. பாண்டு மன்னர் மரணித்த பிறகு தன்னுடைய 2 குழந்தைகளையுமே இல்லையா, நகுலன் மற்றும் சகாதேவனை வந்து குந்தியின் இதுல வளர்ப்புல விட்டுட்டு, ஏன்னா ஏன் அந்த மாதிரி செலெக்ஷன் அப்படின்னா, மாத்திரிக்கு எப்பவுமே கம்பேரிஷன் இல்லையா, பொறாமை இது உண்டு. குந்தி வந்து அந்த நிலைக்கு அப்பாற்பட்ட நிலையில் சமனோக்கோட, குந்தி எப்பொழுதுமே 5 பிள்ளைகள் தனக்கு என்ற எண்ணத்துலதான் வாழ்ந்தவங்க. தனக்கு பிறந்த 3 பிள்ளைகளோட சேர்த்து மாத்திரையுடைய 2 பிள்ளைகளும் தனக்கு 5 பிள்ளைகள் என்றுதான் அவள் வளர்த்தாள். அந்த சமநோக்கு பார்வை வந்து அவரிடத்தில் இருந்ததாலதான் மாத்திரை வந்து, நீங்க போனாக்கா நான் இருந்து கண்டிப்பா இந்த பிள்ளைகளை நல்வழியில எடுத்துட்டு போக முடியாது, அதனால நான் வந்து உடன்கட்டை ஏறி விடுகிறேன்னு சொல்லிட்டு அவங்க உடன்கட்டை ஏறினாங்க. ஸோ யாரு, மாத்திரை. ஸோ அந்த மாதிரி அந்த அந்த ஒரு இது வந்து அந்த காலகட்டத்துல இருந்தது, உடன்கட்டை ஏறி பதிலோகம் செல்வது என்பது.
ஸோ இவ்வாறு இந்த இரண்டாம் மனைவி அவ்வாறு செய்து விடுகிறாள். ஸோ முதல் மனைவியுடைய பிள்ளைகள் வந்து இந்த ஜடபாரதருடைய செயலை பார்த்து, இந்த மாதிரி மடத்தனமா இருக்கிறவங்களுக்கு நம்ம என்னதான் தேய்ச்சி தேய்ச்சி சொல்லி கொடுத்தா கூட எதுவும் மண்டையில ஏற போறதே கிடையாது, அதுக்கு எதுக்கு வீணா நம்ம அதுக்கான செயல்படணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவருக்கு வந்து பாடம் புகட்டுவதையுமே வேத சாஸ்திரங்களை புகட்டுவதையுமே நிறுத்தி விடுகிறார்கள் அவர்கள். பிதரி உபரேத பிராதர ஏனம் அததத் பிரபாவ விதஸ்த்ரய யாம் வித்யாயாம் ஏவ பர்யவசித மதயோ நா பர வித்யாயாம் ஜடமதிர் இதி பிராதுர் அனுசாசன நிர்பந்தான் நியவகுத்சந்தக. தந்தை இறந்த பிறகு அந்த தந்தையினுடைய மூத்த மனைவியுடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்க, இந்த ஜடபாரதரை முறையற்ற மந்த மதி உடையவர், அவங்க எப்படி கிளாசிஃபிகேஷன், உண்மையிலேயே அவங்கதான் லெஸ் இன்டெலிஜென்ஸ். அவங்க வேத சாஸ்திரங்கள், அவங்க விற்பனராக இருக்கலாம், தே மே பி விப்ரா இல்லையா. ஆனா அதை வந்து அவர்கள் இந்த ஜடபாரதற்கு எடுத்துரைக்கிறதுக்கு வந்து சொல்லி கொடுக்கறது வந்து வீணான செயல். ஏன்னா இவர் ஒரு முட்டாள் மந்த புத்தி உடையவன் அப்படின்னு அவங்க ஒரு டிசிஷன் எடுத்துட்டு எதையுமே இவர் பொருட்படுத்தாததுனால அவர்கள் அந்த மாதிரி ஒரு இவரை வந்து அப்படி ஜட்ஜ் பண்ணி அவருக்கு எதுவுமே சொல்லி கொடுக்க கூடாதுன்ட்டு நிறுத்திடுறாங்க. உண்மையிலேயே இவருடைய உண்மையான நிலையை புரியாது இருக்கக்கூடியவங்க அவங்க தான் அஞ்ஞானத்தில் இருக்கக்கூடியவர்கள். சோ தந்தை அவருக்கு கல்வி அளிக்க வேண்டும் என்று செய்திருந்த அனைத்து முயற்சிகளையுமே அவங்க உடனடியாக நிறுத்திவிட்டார்கள். அதாவது ஜடபாரதர் மாற்றாந்தாய் மக்கள் 9 பேர்களும் ரிக் வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், இந்த 3 வேதங்களையுமே அவர்கள் விற்பனராக இருந்தார்கள். இவை எல்லாமே பலன் தரும் செயல்களுக்காக செய்ய அதிகமாக ஊக்கமளிக்கப்பட்டது. அதாவது சதுர் புருஷார்த்தங்களுக்காக. 9 சகோதரர்களும் பகவானின் பக்தி தொண்டில் அத்தனை ஒளிமிக்கவர்கள் அல்ல. ஏன்னா இவருமே வந்து வெளிப்புற தோற்றத்துல பக்தி இருக்கிற மாதிரியே தெரியாது. ஏன்னா தூய்மை இல்லாத நிலை, இதெல்லாமே நம்ம அடுத்த ஸ்லோகத்துல படிக்கிறோம். ஆனா அப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஆல்ரெடி ஆத்ம நிலையில அவர் வந்து இறைவனோட நித்தியமான சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கார். ஆனா அது வெறும் ஜடபாரதருக்கு மட்டும்தான் தெரியும், தன்னுடைய தமையன்களுக்கு அவர் என்றைக்குமே சொல்லல. இதனை தொடர்ந்து அவர்களால் மானுட பரதரின் மேன்மை நிலையினை புரிந்து கொள்ள அவங்களுக்கு அந்த குவாலிபிகேஷன் இல்லை. இப்போ ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய நிலைக்கு ஓரளவுக்கு இருந்தாதான் நாம புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு பணக்காரரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இன்னொரு பணக்காரருக்கு வந்து இருந்தா அவருடைய உண்மையான அந்த நாணயமான நிலையை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதே வந்து ஒரு ஏழை பாமரன் வந்து பணக்காரனை பத்தி யோசிச்சா அவருக்கு செல்வந்தர்ப்பா அப்படின்னு மட்டும்தான் அவன் நினைப்பான். ஆனா அவனுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்லையா. அது போல நாம இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாக்கா நாம நம்முடைய புலன்களை பக்குவப்படுத்தி நாம இறைநிலை அடைந்தால் மட்டும்தான் இறைவனை தெரிஞ்சுக்க முடியும். அதுபோல விடுதலை அடைந்த நிலையில இருக்கக்கூடிய ஜடபாரதரை பற்றி புரிந்து கொள்ளணும்னா அவருடைய தமையன்களுக்கு வந்து அவர் எந்த நிலையில இருக்கிறாரோ அத்தகைய நிலையை அவர்கள் அடைந்தால் மட்டும்தான் அவருடைய உண்மையான நிலையை புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா அவர் ஒரு பித்து பிடிச்சவர் போறதா இருக்கிறதா கருத முடியும். சச சபா க்ரூர க்ருணதர் த்விபத பசுபீர் உன்மத்த ஜடபதிர முகேதி அபிபாஷ்யமானோ யதா தத் அனுரூபானி பிரபாஷதே கர்மாணி ச காரியமான பிரேச்சயா கரோதி விசித்தோ லா யாச்சனயா யத்ருக்ஷயா ஓபசாதிதாம் அல்பம் பகு மிருஷ்டம் கதன்னம் வாப்ய வஹரதி பரம் மீந்திரிய பிரீத்தி நிமித்தம் நித்ய நிவృత్త நிமித்த ஸ்வாசித்த விசுத்த அனுபாவனந்த ஸ்வாத்ம லாபாதிகம சுகதுக்கோர் த்வந்த நிமித்தயோர் அசம்பாவித தேகாபிமான சீதோஷ்ணவாத வர்ஷேஷு விருஷ இவானாவிருதாங்க வீண சம்ஹன அனங்க சதஹன ஸ்தஹன டிசலம் வேஷானுமா மர்த்தமான் மஜ்ஜன ரஜசா மகாமணீர் இவான பிவ்யக்த பிரம்ம வர்ஷ குபத்ராவ்ருதே கடீர் உபவீதே நோடு மனிஷி மஷீனா த்விஜாதீர் இதி பிரம்ம பந்தூர் இதி சம்யக் ஞாயதாப்ஜ ஜென்மா
ஞானாமவதோ விசாச்சார ஞானம். மொழிபெயர்ப்பு. இழிந்த மனிதர்கள் விலங்குகளை விட சிறந்தவர்கள் அல்ல, இல்லையா? அதாவது கீழான இயல்புகளில் இருப்பவங்க வந்து விலங்குகளுக்கும் அவங்களுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. விலங்குகளுக்கு 4 கால் அப்படின்னாலும் 2 leg அனிமல்னு சொல்லுவாங்க மனிதன், இல்லையா? எப்போ விலங்குகளும் வந்து அதாவது உண்ணுதல், உறங்குதல், புணருதல், தற்பாத்து கொள்ளுதல், இந்த 4 செயல்கள் விலங்குகளும் செய்கிறது. அதே செயலை செய்யக்கூடிய மனிதன் வந்து விலங்கை விட வித்தியாசம் எதுவுமே கிடையாது, இல்லையா? இந்த 2 கால் மிருக மனிதர்கள் மானுட பரதரை பைத்தியம், ஜடம், செவிடு, ஊமை என்றெல்லாம் கூறினார். அதாவது அவருடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியற்றவர்கள் வந்து வெளிப்புற தோற்றத்தை கண்டு அவர் ஒரு மூடன், பைத்தியக்காரன் என்று கருதினார்கள். அந்த ஒரு நிலையில வந்து அவரை துன்புறுத்தினர், இல்லையா? அவர்களிடம் செவிடு, ஊமை, குருடு, இல்லையா, பைத்தியக்காரனை போலவே நடந்து கொண்டார். அதை அப்படியே அவர் கண்டினியூ பண்ணிட்டார். அதுதான் அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருந்துச்சு. அவர் ஏன் அப்படி செய்தார் அப்படின்னா, அவருடைய பக்தி தொண்டுக்கு இவர் நல்ல ஒரு மனநிலையில இருக்காருன்னா அவரை வந்து ஃபோர்ஸ் பண்ணி இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்ல செய்திருப்பாங்க, இல்லையா? ஆனா அதெல்லாம் அவருக்கு செய்ய விருப்பம் இல்லாதனால அவர்கள் தவறாக உணர்ந்ததையே அவர் அவ்வாறே வந்து எடுத்துக்கொண்டு அவ்வாறே அவர் செயல்பட ஆரம்பித்தார். ஸோ திஸ் இஸ் த ஒன் ஆஃப் த குவாலிஃபிகேஷன் ஆஃப் எ வைஷ்ணவா. ஒரு வைஷ்ணவருடைய குவாலிட்டி இது. ஸோ இதே குவாலிட்டி வந்து ஸ்ரீல பிரபுபாதரமே எக்ஸிக்யூட் பண்ணார் ஆக்சுவலி. ஸோ அதாவது எத்தனையோ வாட்டி பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நஷ்டம் அடைந்த பிறகு கடைசியா அவர் எழுதி வச்சிருந்த பகவத்கீதை, பாகவதம், அந்த மொழிபெயர்ப்பு எல்லாமே வந்து எடுத்து வச்சிருந்தார். அதை என்ன பண்ணாங்க, அவங்க வைஃப் வந்து காஃபிக்காகவோ டீக்காகவோ எடுத்து போய் கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ பிரபுபாதர் வந்து கடைசியா அவங்க வீட்டுக்கு வந்தது இதுதான் சொல்லப்படுகிறது. ஸோ அப்போ அவர் சொல்வார், உனக்கு காஃபி பவுடர் முக்கியமா, காஃபி முக்கியமா, நான் முக்கியமான போது எனக்கு காஃபி தான் முக்கியம் அப்படின்னோடனே அதை வந்து அவர் வந்து மனைவி மீது இருக்கக்கூடிய கோபத்தினாலும் ஒரு வீட்டை விட்டு வெளியேறல. அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு அவர் என்ன பண்ணார், சந்நியாசத்தை வாக்கிட்டார். ஓகே, மனைவிக்கு தான் தேவையில்லை என்று அவர் சொல்லும் பொழுது அப்புறம் நாம் எதுக்கு அங்க இருக்கணும்ன்றது எத்தனையோ முறை வந்து அவர் வெளியில பக்தி அதாவது செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அவ்வப்பொழுது வீட்டுக்கும் வந்துட்டு போயிட்டு இருந்தார். ஆனாலும் இப்போ ஒரு கடைசியா அவர் பேசிய வார்த்தை இது. ஆனா உண்மையிலேயே தன்னுடைய மனைவி மீதோ இல்ல அவங்க ஃபேமிலி மீதோ அவருக்கு எதுவுமே ப்ராப்ளம்ஸ் கிடையாது, இல்லையா? அதாவது வெறுப்போ எதுவும் கிடையாது. ஆனா அவர் என்ன பண்ணார், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். பயன்படுத்தி கொண்டு ஒரு கிரேட்டர் காஸ், அதாவது மிகப்பெரிய ஒரு நன்மைக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிக்கணும்னு நினைச்சுதான் அவர் வெளியேறினார். அவர் அப்படி வெளியேறினால்தான் இன்னைக்கு இந்த எழுத்துக்களை வந்து நாம இங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம், இல்லையா? ஆல் க்ளோரிஸ் டு ஷீல பிரபுபாதா. அதே போலதான் இங்கே ரிஷபதேவரும் அதே மாதிரிதான் செய்தார், இல்லையா? முன்னையே படிச்சோம், நம்ம ஃபர்ஸ்ட் 2-3 சாப்டர்ஸ்லயே நம்ம ரிஷபதேவருடைய செயல்களை படிச்சோம், இல்லையா? அதே போலதான் ஜடபாரதம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த இடத்துல. ஸோ ஆனால் அவர் என்னன்னாலும் அதை பத்தி பெருசா அவர் வந்து அதுக்கு அக்னாலேஜ்மெண்ட் பண்றதோ இல்ல வந்து வெறுப்பு எதுவுமே காட்டாம அவர் நடந்து கொள்கிறார். அவர் மனிதர்களிடம் தான் அப்படிப்பட்டவன் அல்ல என்றோ அல்லது அவர்களுக்கு செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோ கிடையாது, அப்போஸ் பண்ணது கூட கிடையாது. சிலர் அவரை ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று கூறினால் அவர் விருப்பப்படி அவர் செய்வார். ஸோ அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா நீ இதை செய்யின்னு சொன்னா போய் செய்வார், அந்த வேலையை செய்வார். ஸோ இறப்பதினாலோ அப்படின்னா அதை யாசகம் பெறுவதினாலோ, இல்லையா, அதாவது மதுக்கரி அல்லது கூலியாகவோ இவ்வாறு ஏதாவது ஒரு வேலை பண்ணா ஏதாவது ஒரு காசு கொடுப்பாங்களே அந்த காசு, இல்லை தானாக கிடைக்கும் உணவு, யாராவது ஃப்ரீயா உணவு கொடுத்தாலும் அது கொஞ்சமா இருந்தாலும் அது சுவையா இருக்கா சுவையற்று இருக்கா அதை பத்தி எல்லாம் அவருக்கு வந்து பார்த்ததே கிடையாது. ஏற்றுக்கொண்டு உண்பார். அப்படின்னா புலன்கள் திருப்திக்காக அவர் வந்து உண்ணவில்லை என்பதை வந்து இதுல இருந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். உண்மையிலே நாம் எல்லாரும் கூட அந்த ஒரு பக்குவத்திற்கு நாம தயார்படுத்திக்கணும். சோ உணவு வந்து நம்முடைய நாக்கு ருசிக்காக சாப்பிடக்கூடாது. உயிர் வாழ்வதற்காக மட்டும்தான் நம் உடல் எதை ஏற்றுக்கொள்கிறதோ அத்தகைய உணவை நாம கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளணும். அதுவும் மிதமாக ஏற்றுக்கொள்ளணும். ஓவரா நன்னா இருக்கிறது 4 வாட்டி போட்டுக்க கூடாது. அதனால எனக்கு சாப்பாடே வேண்டாம்னு சொல்லிட்டு வெறுத்து ஒதுக்கவும் கூடாது. ஓகே, இரண்டுமே செய்யக்கூடாது. ஸோ நமக்கு மிதமான ஒரு உணவு, அதுதான் நிதான புத்தியுடைய மனிதருடைய குவாலிஃபிகேஷன். இது சாப்பாட்டு தட்டில் போட்டோம்னு இது டேஸ்டா இருக்கு இது டேஸ்டா இல்லை அப்படி அதாவது வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய உணவுல வேறுபடுத்தி பார்க்கவே கூடாது. ஒருத்தருடைய சுபாவம் அதுல இருந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம்.
ஒருவர் உண்ணக்கூடிய உணவு, ஒருவர் நடந்து கொள்ளக்கூடிய விதம், பேசக்கூடிய வார்த்தைகள் இல்லையா, அவர் செயல்படும் முறை, இதை கொண்டே ஒரு மனிதனை வந்து நம்மளால இத்தகைய மனிதன் என்று நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும். இவர் சத்துவத்துல இருக்காரா, இவர் ரஜோல இருக்கலாம், இவர் தமசுல இருக்கலாம், இன்னும் சண்டாளமா இருக்கிறாரா அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுடைய செயல்களை கொண்டு நாம கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். சோ புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக நாம இந்த ஜீவனை வந்து பகவான் நமக்கு கொடுக்கல. இறை உணர்வை பெற்று மீண்டும் அவருடைய இடத்தில் செல்வதற்காக மட்டும்தான் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதனால அதை அவ்வாறே நாம எடுத்து செயல்படுவதற்கு நாம முயற்சி பண்ணணும். உடற்கருத்தே ஒருவனை சுவையுடைய அல்லது சுவையற்ற உணவினை ஏற்றுக்கொள்ள செய்யும் இல்லையா. உடற்கருத்தே நாம பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்தோம்னா இது சுவையான உணவு, இது மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். அதே வந்து நம்ம வந்து நார்மலான ஒரு இதுல, அதாவது பிளாட்ஃபார்ம்ல, அதாவது பக்தி தொண்டுல இருந்தோம்னா அந்த உணவு நமக்கு பசி ஆறுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. பிரசாதத்தை பிரசாதமாக தான் சாப்பிடணும், அதை ஃபீஸ்டா சாப்பிடக்கூடாது. ஓகே, விருந்து மாதிரி சாப்பிடக்கூடாது பிரசாதத்தை. ஸோ அது மாதிரி எதையுமே வந்து ஒரு அளவோட சாப்பிட்றதுக்கு நம்ம பழகிக்கணும். அது நம்மளை வந்து உள்ளுக்குள்ள பியூரிஃபிகேஷன் கண்டிப்பா செய்யும். அவர் எப்பொழுதும் பக்தி தொண்டின் ஆன்மீக மெய்யுணர்வு நிரம்ப பெற்றவராக இருந்தார். அதாவது பிசிக்கல் ஆன்மாவுக்கு உணவு கொடுத்த பிறகு உடலுக்கான உணவு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு நிறைய கேட்காது, குறைஞ்சிடும். ஓகே, ஸோ உடலுக்கான அந்த உணவு வந்து இட் வில் நாட் பி வெரி வெரி லிமிட்டடா சாப்பிடுவாங்க. ஸோ எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் சாப்பிடுவாங்க, அப்படி ஆயிடுவாங்க. ஆன்மீகத்துல முன்னேற்றம் இருப்பவர்கள் வந்து இப்படிதான் சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமா சாப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதனால எவ்வளவு வேணாலும் போற்றக்கூடாது. ஓகே, ஆகையால் உடல் கருத்திலிருந்து தோன்றும் இருமைகளிலிருந்து அவர் பாதிக்கப்பட்டதே இல்லை. யாருமே அவரை வந்து இல்ட்ரீட் பண்ணா கூட அது பெருசா ஹியூமிலியேஷன் இல்லையா. அதாவது யாராவது நம்ம தன்னை அவமானப்படுத்தி பேசினாலோ இல்லை வந்து ஏதாவது பண்ணாலோ அதை அவர் பெருசா வந்து கருதவே இல்லை. ஸோ தட் மீன்ஸ் அதனால அவர் பாதிக்கப்பட்டதாகவே வெளியில தெரியும். அதாவது உள்ளுக்குள்ளவே எடுத்துக்கலாம், அதனால வெளிப்புற தோற்றத்திலுமே அப்படிதான் தெரியும். உண்மையில் அவரது உடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திடகாத்திரமான ஆரோக்கியமான உடலை கொண்டிருந்தார். அவரது அங்கங்கள் ஆண்மை மிக்கவையாக இருந்தன. குளிரோ கோடையோ எது வந்தாலும் சரி அந்த உடல் மேல வந்து அவர் வந்து மறைக்கவே இல்லை, வெறுமனே கோவணத்தோடு தான் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. உடலுக்கு எண்ணெய் தேய்ப்பதோ குளிப்பதோ கிடையாது. ஓகே, அவர் உடல் அழுக்க. ஆனா அந்த அதே சிம்டம்ஸ் வந்து நம்ம ரிஷபதேவர் இடத்துலயுமே பார்த்தோம் இல்லையா. ஸோ அதாவது அவதூத நிலை, இவரும் அதே மாதிரிதான் அவதூத நிலை தான். ஓகே, உடல் அழுக்காக இருந்த காரணத்தினால் அவரது ஆன்மீக ஒளி மற்றும் விலை மதிப்பில்லாத ரத்தினக்கல்லின் ஒளியினை அழுக்கு மூடி இருப்பது போல மூடப்பட்டிருந்தது இல்லையா. இப்ப நம்ம தோண்டணும்னா பூமிய தங்கம் கிடைக்கும், ரத்தினம் கிடைக்கும், இந்த டைமண்ட் கிடைக்கும் இல்லையா. ஆனா அதுக்குள்ள கருப்பா இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளதான் அந்த ரத்தினம் இருக்கும். அது எப்படி ரத்தினம் வந்து உள்ள மூடி மறைக்கப்பட்டிருக்கோ வெளிப்புற தோற்றத்துல அவர் வந்து தூய்மையற்ற நிலையில் வந்து இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அறையில், அதாவது இடுப்புல வந்து பாத்தீங்கன்னாக்க கோவணமும் மார்பில் அழுக்கினால் அந்த, அதாவது பூநூல் பாத்தீங்கன்னா முப்புரி நூல்னா தூநூல், அதுவுமே கருப்பாயிடுச்சு. அவர் பிராமண குடும்பத்தில் பிறந்தார் என்பதை அறிந்திருந்த மக்கள், ஏன்னா பூநூல் போட்டிருந்ததுனால அவர் பிராமின்ல பிறந்திருக்கார். அவரை பிரம்ம பந்து, ஏன்னா அதுக்கு தகுந்த குவாலிபிகேஷன் எதுவுமே வெளி தோற்றத்துல தெரியல, உள்ளுக்குள்ள இருக்காருன்றது வெளியில சொன்னாதான் தெரியும் இல்லையா. சோ ஆனா வெளிப்புற தோற்றத்துல அதுக்கான ஒரு பாவத்தையே அவர் வெளிப்படுத்தல. அதனால இவர் வந்து பிறந்ததே அந்த பிராமண குடும்பம் தான், ஆனா அதுக்கு எதிர்மறையா இருக்கார், குளிக்காம படுத்துக்கிறது, அதாவது இருக்கிறது. ஓகே, அந்த மாதிரி. ஆனா எப்பவுமே அவர் வந்து இறை உணர்வுல இருந்திருக்கார். ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான செயல்பாடுகள், நம்ம இப்படிதான் ரைட்டுன்றதை நம்ம சொல்ல முடியாது. இவ்வாறு மனிதர்களின் அவமதிப்பு மற்றும் புறக்கணிப்பு காலாகி அவர் இங்கும் அங்கும் திரிந்து கொண்டே இருந்தார். யார் வேணாலும் அவரை இழுத்து வச்சு எந்த வேலை வேணாலும் வாங்குவாங்க. ஸ்ரீல நரோத்தமதாச தாகூரார் சொல்றார், தேஹே ஸ்மிருதி நாஹி யாரா சம்சார பந்தன கஹாந்தாரா. அதாவது உடலை பேணுவதில் விருப்பம் இல்லாதவன் அல்லது உடலை சரியாக பராமரிப்பதில் ஆர்வமின்றி எந்த நிலையும் திருப்தி அடைவன் ஒன்று பைத்தியமாக இருக்க வேண்டும் இல்லையா, அல்லது ஜடபாரதர் பிறந்திருக்கும் ஆக பிற மகாராஜா பௌதீக இருமைகளில் முற்றிலும் ஈடுபடாதவராக இருக்க வேண்டும். அதாவது அந்த முற்றிலுமே வந்து ஈடுபட்டவர் கிடையாது, ஈடுபடாதவராக இருக்கலாம். சோ அதாவது பௌதீக லாபத்திற்காக தன்னை அந்த அத்தகைய செயல்களில் ஈடுபடுத்தாத ஒரு நிலையில ஒருத்தர் வந்து நிஜமாவே பைத்தியம், உள்ளுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது, வெளியிலுமே பைத்தியக்காரத்தனம். ஒருத்தர் வந்து உள்ளுக்குள்ள விஷயம் இருக்கும், ஆனா வெளியில வந்து காட்டிக்க மாட்டான். சித்தர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. நீங்க
யூ கேன் சி இந்த சுவாமி மலை அந்த பக்கம் ஏரியாலாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள் வருவதாக சொல்லுவாங்க. கும்பகோணம் அந்த பக்கம் சைட்ல எல்லாம் சில கோயில்கள் இடத்துல எல்லாமே இந்த சித்தர்கள் இருக்காங்கன்னு இன்னைக்கு கூட சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கறதுக்கு அழுக்காக தான் இருப்பாங்க, ஜடாமுடியோடு இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க நிறைய பேச மாட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து உண்டு. ஸோ அது வந்து பரமஹம்ச நிலை இல்லையா. ஸோ அந்த மாதிரி பக்தியில வந்து நிலை பெற்றவர்களுடைய தோரணை இவ்வாறு இருக்கும். இல்லைன்னா உண்மையிலே பைத்தியம் பிடிச்சவங்களுக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 2 நிலைகள் தான் இதுல. உடல் சுகத்தை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. எங்க வேணாலும் படுத்து தூங்குவார் கட்டாந்தரையில். ஸோ அதாவது குளிர் வெப்பம் இதை பத்தியான சீதோஷ்ண சுக துக்கேனா நம்ம பகவத்கீதையில ஸ்லோகம் இருக்கு இல்லையா. ஸோ இரட்டை தன்மையில் இருமையிலிருந்து வெளிப்படுதல். ஸோ அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே ஜடபாரதர்கிட்ட இருந்ததாக சொல்லப்பட்டு. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபியோ अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा।